கோழி வந்து இன்றைக்கி 5 நாள் ஆச்சுங்க. இன்றைக்கி 5வது நாள். 5வது நாள் வந்து ஒரு ஜண்டா போடணும். ஜண்டா வந்து போடுறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபஸ்ட்டு தட்டியெல்லாம் ஊற்று கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டவும் ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு கூடிங்கெல்லாம் பிரிச்சிடலாம், அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தொடங்கியாச்சுங்க. அப்பா வந்து அப்படியே இந்த கூடிங்கில் கட்டியிருந்த கயிறெல்லாம் அவுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அம்மா வந்து தட்டி எட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தட்டி வச்சாச்சு. தட்டி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அட்டையெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த மாதிரி எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யும் போது அந்த வேலையெல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். கோழி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. நம்ம தட்டி வச்சு கட்டியாச்சு. தட்டி வச்சு கட்டினதுக்கப்புறம் தண்ணி வச்சிடலாம் கோழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு பண்ணையை முடிச்சுட்டு இன்னொரு பண்ணைக்கும் அதே மாதிரி வேலையை தொடங்கியாச்சுங்க.